பனிகாலம் மழை காலத்துல இப்படி சிங்க் நிறைய பாத்திரம் கடந்தா நமக்கு வந்து கழுவுறதுக்கு ரொம்ப மலப்பா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப குளிரா இருக்கும்போது தண்ணியில கை விட்டா ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஈஸியா ஒரு 700 ரூபாய் செலவுல 750 ரூபாய் செலவுல ஒரு மினி டிஷ் வாஷிங் மிஷின் எப்படி நாமளே உருவாக்குறது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் ஆஸ் ஜான்சி சுகேனா மச்ஹர். இப்போ நான் இதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய டப் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பால் கடையிலாம் வந்து பால் வச்சிருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. செகண்ட் ஹேண்ட் ஸ்கிராப் ஸ்டோர்ல கிடைக்கும். ஆனா செகண்ட் ஹேண்ட் வாங்கினா கூட இதோட விலை வந்து 200 ரூபாய்க்கு மேல வரும். அப்ப நீங்க நினைக்கலாம், என்னடா இதே 200 ரூபாய்க்கு மேல வருது, எப்படி இவங்க வந்து 700 ரூபாய் செலவுல சொல்ல போறாங்க அப்படின்னு நினைக்கலாம். இதுக்கான ஆன்சர் வந்து கடைசியில கொடுத்துருக்கேன். அதாவது இன்னொரு ஆல்டர்னேட் இருக்கு, அதை வந்து வீடியோட எண்டிங்ல கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காம நீங்க கொஸ்டின் கேட்காதீங்க. இப்போ நான் சொல்ல போறது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான், ஆனா எஃபெக்டிவான ஒரு ஐடியா. இப்போ இதுல வந்து ஒரு சைடு கீழே ஓட்டை போட்டு வச்சிருக்கேன். நான் லாஸ்டா சொல்ல போற ஐடியாவுக்கு இது எதுவுமே தேவையில்லைங்க. இருந்தாலும் இப்போ ஃபர்ஸ்ட் நான் இப்படி காமிச்சுக்கிறேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி நிப்பிள் இது வந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த வீடியோவே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போய் கூட காமிச்சு வாங்கிக்கலாம். இந்த நிப்பிள் வந்து போட்டு உள்ளே வந்து நமக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க. 2 சைடும் வாஷர் இருக்கிறதுனால லீக் ஆகாது. இதை நான் வந்து இப்படி போட்டு உள் பக்கமாக இதை போட்டு ஸ்க்ரூ மாதிரி பண்ணனா இந்த இடத்துல இது லாக் ஆயிரும். இப்போ நம்ம போட்டாச்சுங்க. வேணும்னா ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு, வேண்டாடினா க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு பால் வால் வேணும். ஒரு பிவிசி பைப்பை வந்து பிட்டா வச்சு அதில் போட்டு இந்த பைப்போடைய எண்டிங்கில் நம்ம பால் வால்வை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்துக்கு வந்து இதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து அவுட்லெட்டு எவ்வளோ தூரம் வேணும் அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செட்டப் வந்து முடிஞ்சுதுங்க. இதை வச்சு நம்ம எப்படி பாத்திரம் கழுவுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த டப்பை சிங்க்குள்ளேயோ அல்லது சிங்க்கு பக்கத்துலேயோ வச்சு தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். நான் அந்த அவுட்லெட் வந்து சிங்க்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணோன்னே தண்ணி கீழே போயிடும். பைப்பில் இருந்து நம்ம ஒரு ஹோஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாதி அளவுக்கு தண்ணி பிடிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பாத்திரங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. இப்போ நான் அந்த பாத்திரங்களை எடுத்து உள்ளே போட்டு அடுக்கிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த டப்பில் வந்து தண்ணி பிடிச்சே வச்சுட்டு சாப்பிட்டதும் அல்லது வந்து பாத்திரங்கள்லாம் ஒழிச்சு போட்டதும் நேராக இதுக்குள்ளாரையே வந்து போட்டுருணும். போட்டுட்டா அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறுனா போதும். ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வந்துடும். தண்ணியில் கைவிடாமலே ஈஸியாக கழுவிடலாம். இப்போ நான் இதில் ஒரு 4 சொட்டு ஆஸ் ஜான்சி டிஷ்வாஷ் ஜெல் வந்து ஊற்றுறேன். இந்த ஆஸ் ஜான்சி டிஷ்வாஷ் ஜெல் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா குரோமில் askjansi.comனு டைப் பண்ணி அதில் வந்து இதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பேர் முகவரி மட்டும் எழுதுனா போதும், வீடு தேடி வந்துருங்க. அல்லது நீங்கள் 7904569575ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா ஆர்டரிங் லிங்க் உங்களுக்கு மெசேஜ் மூலமாக வரும். இது வந்து 1/2 லிட்டர் பாட்டில், 1/2 லிட்டர் 200 ml, 1 லிட்டர் 5 லிட்டர் வரைக்கும் கிடைக்குது. இதில் வந்து ஒரு 4 டிராப் மட்டும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல ஜெல் மாதிரி திக்காக இருக்கும். இதில் டிஷ்வாஷ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்திரங்களும் பளபளன்னு இருக்கும். வழக்கமாக சோப் அலர்ஜி இருக்கிறவங்க கூட இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு அலர்ஜியும் உங்கள் கைக்கு ஆகாது. பாத்திரங்களை எடுத்து 1 by 1 உள்ளே போட்டுக்கலாங்க. நிறைய பிளேட்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி பிளேட் ரேக் இருந்தால் அதை தூக்கி உள்ளே போட்டு கூட நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப நிறையவே இது பாத்திரங்கள் பிடிக்கும். ஆனால் என்கிட்ட வந்து அவ்வளோ பாத்திரம் இப்போ இல்லை. கொஞ்சம் ஈவினிங் டீ குடிச்சது, டீ வச்சது அதுதான் இருக்குது. மதியம் சாப்பிட்டது தான் இருக்குது. இந்த மாதிரி பவுலெல்லாம் போடும்போது இப்படி சைடு வாக்கில் திருப்பின மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. வழக்கமாக நம்ம வந்து ஹோஸ் பைப் வச்சுருப்போம்ல வீட்டில், அந்த ஹோஸ் பைப் தான் இது. அதோடைய நிப்பிள் இது வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபா இருக்கும். இந்த நிப்பிளோட நான் ஒரு சின்ன டியூப் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள வந்து நான் இதை வந்து இன்சர்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நான் தண்ணிக்குள்ளார வச்சுட்டு ஆன் பண்றேன். இப்போ நீங்க பாத்திருப்பீங்க, இந்த டியூபை வந்து நான் எங்கெல்லாம் கொண்டு போறேனோ அங்கெல்லாம் வந்து அப்படியே பபுள் மாதிரி ஃபார்ம் ஆகி அப்படியே அஜிடேஷன் நடக்குது. ஃபுல்லா வந்து பபுள்ஸா வந்துருச்சு. இப்போ இது என்ன அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இது வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, ப்ளோயர் தான்.
ப்ளோயர் வந்து நிறைய வீடுகளில் பெரிய பெரிய வீடுகளில் வச்சிருப்பாங்க, ஆஃபீஸஸ்லாம் வச்சிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா டஸ்ட் வந்து தட்டி விடுறதுக்கு, காருக்குள்ள இருக்கிற டஸ்ட் தட்டி விடுறது எதுக்காக இருந்தாலும் இது ரொம்பவே யூஸ் ஆகும் இந்த ப்ளோயர். இந்த ப்ளோயரோட விலை வந்து ரொம்ப கம்மி தாங்க. இது வந்து 650லேருந்து 700க்குள்ள கிடைக்குது. அமேசானில் கிடைக்குது. நான் அமேசான் லிங்க் தரேன். லோக்கல் ஷாப்பில் கேட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் கூட விலை கம்மியா இருக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. எந்த ப்ளோயரா இருந்தாலும் பரவாயில்ல, காத்தை வந்து வேகமா வெளியே தள்ளக்கூடியதான் இந்த ப்ளோயர். மூளை முடுக்கில் இருக்கிற அழுக்கு எல்லாமே இந்த ப்ளோயர் போட்டோம் அப்படின்னா அடிச்சுட்டு வெளியே வந்துருங்க. இப்போ இந்த ப்ளோயர்ல டைரக்டா வந்து தண்ணி பட்டா உள்ளுக்குள்ள மோட்டருக்குள்ள தண்ணி போயிடும். அப்படிங்கிறதுனால நான் வந்து இதோடைய ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி ஒரு நீளமான ஹோஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து ஆன் பண்ணி ஒரு ஓரமா வச்சுட்டு நீங்க வந்து இது பண்ணலாம். அல்லது வந்து அப்போதைக்கு பாருங்க, இங்க பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ப்ளோயர்ல ஆன் பண்ணியே வச்சுக்கலாம். ஒரு சில ப்ளோயர்ல இதுல பிரஸ் பண்ணா மட்டும்தான் ஆன் ஆகும். பாருங்க, பிரஸ் பண்றேன் பாருங்க. இப்படி பிரஸ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து காத்து வேகமா தள்ளும். ஸோ இப்போ வந்து அதை தண்ணிக்குள்ள வச்சுட்டு பிரஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா பாத்திரங்களும் சூப்பரா வந்து விளக்கிருங்க. அகைன் நான் இன்னொரு வாட்டியும் உங்களுக்கு காட்டுறேன். பட் அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ப்ளோயரே 700 ரூபாய் 650 ரூபா அப்படின்னா இந்த டப்பு வாங்குறதுக்கு இந்த ஓஸ் வாங்குறதுக்குலாம் யார் தருவாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. ஸோ அதுக்கும் உங்களுக்கு இப்போ நான் ஆன்சர் சொல்றேன். அகைன் இன்னொரு வாட்டி நான் இப்போ ஆன் பண்றேன் பாருங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுக்க யூஸ் பண்ணுற பாத்திரங்களை அப்படியே போட்டு வச்சுட்டா ஒரு நாளைக்கு ஒரு டைம் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணால் போதும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை வந்து இதை ஓப்பன் பண்ணி அப்படியே வெளியேற்றிட்டு இன்னொரு வாட்டி நல்ல தண்ணி பிடிச்சி திரும்ப வந்து ப்ளோயர் போட்டுவிட்டு இதே மாதிரி வெளியேற்றணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம துணி அலசுற மாதிரி தாங்க. சூப்பராக வந்து கழுவிடும். இப்போ நான் பாத்திரத்தை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இன்னும் நான் அலசலை, பட் இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே பளபளப்பாக ஆயிரும் பாருங்க. நம்ம ஊற வச்சு கழுவும் போது, அதாவது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவும் போது கையில் வந்து விளக்குற வேலையே இருக்காது. நம்ம 4 சொட்டு மட்டும் டிஷ்வாஷ் ஜெல் ஊற்றினா போதும், டோட்டல் பாத்திரங்களையும் கழுவிடலாம். இதனால நமக்கு சோப்பு தூள் அல்லது டிஷ்வாஷிங் லிக்விட் எல்லாமே ரொம்ப எக்கனாமிக்கலாக தான் செலவாகும். அதே போல் பாத்திரங்களும் நல்லா பளபளப்பாக இருக்கும். இப்படி முழுக்கவே தண்ணி வடியருக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்ம கிச்சனில் வேறு வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ள அது ஃபுல்லாக வடிஞ்சிருங்க. அப்புறம் நம்ம மறுபடியும் ஃபில் பண்ணால் கம்ப்ளீட்டாக போயிடும். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஃபில் பண்ணோம் அப்படின்னா நுரையெல்லாம் கூட ஃபுல்லாக அடங்கிருங்க. இப்படி பாத்திரத்தை விளக்குறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. குறிப்பாக நோயாளிகள், பிரசவமான பெண்கள், வீட்டில் ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாத வயசானவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு சூப்பரான ரெமடியாக இருக்கும். நம்ம டிஷ்வாஷ் ஜெல் பாருங்கள் எப்படி பளபளன்னு விளக்கிருச்சுன்னு. இன்னும் அலச கூட இல்லை, ஆனால் உங்களுக்கு அந்த பளபளப்பு நல்லா தெரியும்னு நினைக்கிற வீடியோவில். ஒரு சிலர் வீட்டில் சிங்க் வந்து நல்லா பெரிய சிங்காக இருக்கும், கடப்பக்கல் சிங்காக இருக்கும், நிறைய பாத்திரங்கள் உள்ள பிடிக்கிற மாதிரி சிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டப்புக்கு பதில் நம்ம வந்து சிங்கவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்குற சிங்க்குக்கு எல்லாமே இந்த இடத்துல வந்து ஸ்டாப்பர் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தால் அதை வச்சு மூடிட்டு இதுலேயே தண்ணியை ஃபில் பண்ணி நம்ம வந்து அந்த அஜிடேஷன் மூமெண்ட் மட்டும் கொஞ்சம் ஒரு 2-3 மினிட்ஸ் கொடுத்துட்டு திரும்ப அந்த தண்ணி எடுத்துடும் அப்படின்னா வடிஞ்சிருங்க. அப்படியே அலாசிக்கலாம் ஈஸியாக. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த பழைய தண்ணி பாட்டில் இருக்கு பாருங்க, மினரல் வாட்டர் பாட்டில், ரவுண்ட் ஷேப் பாட்டில் எங்கிட்ட இல்லை. அதனால நான் இப்போ டெமோக்காக நெய் பாட்டில் வச்சு காட்டுறேன். அந்த பாட்டிலில் பலூனை வந்து உள்ள அடியில் மாட்டிட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா ஏர் டைட்டாக நின்றுக்குங்க. நல்லா வந்து பாட்டில் வந்து நல்லா இவ்வளோ ஹைட் இருக்கும்போது உங்களுக்கு வந்து தண்ணியில் கை வைக்க வேணாம், இப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு பாத்திரங்களை சுற்றி போட்டுட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இதை மட்டும் மேலாப்பில் இருந்தே இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து அலசிக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு அந்த டப்பு கூட வாங்க தேவையில்லை. நல்லா அஜிடேட் ஆகும்போது ரொம்ப சூப்பராக பாத்திரங்களை தண்ணியில் கை வைக்காமலே கழுவிடலாம். நான் இப்போ சிங்கில் காமிச்சிட்டு வர்றக்குள்ளார தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. அகெயின் நான் இப்போ ஃபுல் பண்ணி இதை ஒரு வாட்டி அலாசிக்க போகிறேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னோவேட்டிவான வீடியோஸ், பயனுள்ள தகவலுக்கு ஆஸ்க் ஜான்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம ஆஸ்க் ஜான்சி டிஷ்வாஷ் ஜெல் வாங்கி பயன்படுத்தி பாருங்க. தேங்க்யூ. 5 சொட்டு போதும் 50 பாத்திரம் கழுவலாம். டபுள் திக் டபுள் ஸ்ட்ராங். ஆஸ்க் ஜான்சி டிஷ்வாஷ் ஜெல் பயன்படுத்துங்க. பாதி காசு மிச்சப்படுத்துங்க.